පසුගිය කාලේ පුරාම මේක කොළඹ කේන්ද්‍ර කරගත්න கடந்த காலங்களில் இது கொழும்பை கேந்திரமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மக்களுக்கு கொழும்புக்கு வர வேண்டி ஏற்பட்டது. இது நெருக்கடியானது என்பதுடன் உண்மையில் தேவையுள்ள மக்களுக்கு மேற்கொள்ளும் அநீதி. அதனை உணர்ந்த தற்போதைய நிர்வாக சபை ஜனாதிபதி நிதியத்தை மக்களிடையே கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்தது. அதன் பிரதிபலனாக பிப்ரவரி 7ஆம் தேதி தற்போதைய தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிர்வாக சபையின் தீர்மானத்தை பெற்றுக்கொண்டு வைத்திய தேவைகளுக்கான கோரிக்கைகள் பிரதேச செயலகங்கள் வரை கொண்டு செல்லப்பட்டது. அது வெற்றி அளித்தது. அதன் போது ஏனைய சேவைகளை கொண்டு செல்வதற்கான இயலுமை எமக்கு இருக்கவில்லை. வெற்றிகரமாக பரீட்சாத்த முயற்சிகளை மேற்கொண்டு ஜனாதிபதி நிதியத்தினூடாக மேற்கொள்ளப்படும் சகல சேவைகளையும் பிரதேச செயலக காரியாலயங்களூடாக இம்மாதம் 21ஆம் தேதி முதல் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளது. கிளிநொச்சியில் வடமாகாணத்திற்கான அதிகாரிகளுக்கான பயிற்சி வழங்கும் செயலமர்வு இடம்பெறுகின்றது. அதனூடாக இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படும். மக்கள் பிரதேச செயலக அலுவலகங்களுக்கு சென்று அதற்காக காணப்படும் பொறிமுறை ஆன்லைன் போர்ட்டலூடாக தமது தகவல்களை உள்ளீடு செய்து தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து முன்வைக்க முடியும். ஜனாதிபதி நிதியம் தாபிக்கப்பட்டதன் பின்னர் மக்களுக்கான நிதியமாக மக்களின் கரங்களுக்கு செல்லும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவென நாம் நினைக்கின்றோம். ඉදිරිපත් කරන්න පුළුවන් වෙනවා. මේක අපි විශ්වාස කරන්නේ ජනාධිපති අරමුදල පිහිටුවීමෙන් පසු ජනතාව වෙනුවෙන් ඉලක්ක වුණු අරමුදලක් විදියට ජනතාව වෙතට යන පළවෙනි අවස්ථාව.